ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தியா vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கார பூந்தி எப்படி பண்ணுவதுன்னு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி பண்ணுவதற்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 கப் அளவுக்கு, அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூனுக்கும் கீழேங்க, கருவேப்பிலை, பூண்டு கொஞ்சம், பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே மிளகாத்தூள், உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஆயில் ஃப்ரை பண்ணுவதற்கு தேவையான அளவுக்கு. முதல்ல ஒரு பவுலில் நாம் எடுத்து வச்சுருக்கின்ற கடலை மாவு, அரிசி மாவு, பேக்கிங் சோடா சேர்த்து கூடவே தேவையான அளவுக்கு தண்ணீரை சேர்த்து ஒரு விஸ்கால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. மாவு ரொம்பவே லூஸாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் தோசை மாவோட பதத்துக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வைத்து பொரிச்செடுக்குவதற்கு மட்டும் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் நாம் தட்டி எடுத்து வச்சுருக்கின்ற பூண்டை எண்ணெய்க்குள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். இந்த டைமில் தீ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பூண்டு லைட்டாக கோல்டன் கலர் வர அந்த ஸ்டேஜில் நாம் பூண்டை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், பூண்டு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பூண்டை எண்ணெயிலேருந்து எடுத்துடுறேங்க. பிறகு அதே எண்ணெயிலேயே நாம் எடுத்து வச்சுருக்கின்ற கருவேப்பிலை சேர்த்து நல்லா மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த டைமில் தீ சிம்மில் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு அதோட சலசலப்பு அடங்குற அந்த ஸ்டேஜில் நாம் கருவேப்பிலை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், கருவேப்பிலையோட சலசலப்பு அடங்கிருச்சு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். திரும்பவும் அதே எண்ணெயிலேயே நாம் வேர்க்கடலை சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். வேர்க்கடலை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மட்டும் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், வேர்க்கடலை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்ததாக நாம் கார பூந்திக்கு மெயினான பூந்தி தயார் பண்ணிக்கலாங்க. இதே எண்ணெயிலேயே நாம் பூந்தி தயார் பண்ணிக்கலாம். பூந்தி பண்ணுவதற்காக இந்த மாதிரி ஹால்ஸ் போட்ட ஒரு கரண்டி யூஸ் பண்ணி அதில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. எண்ணெயிலிருந்து கொஞ்சம் உயரமாக இந்த கரண்டி வச்சு பண்ணுங்க. மாவை ஒரே அடியாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் பூந்தி ரெடி பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு 2 பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கிறிஸ்பியாக வர மட்டும் நாம் வெயிட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக முத்தா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய்க்குள் சேர்த்து நாம் பொரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், பூந்தி எவ்வளோ கிறிஸ்பியாக ரெடியாகி வந்துருச்சுன்னு. இப்போது இது கூட நாம் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கின்ற பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு இதுக்கு ரொம்ப நல்ல வாசனை கொடுக்குங்க. இது கூடவே நாம் பொரிச்சு வச்சுருக்கின்ற கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. பிறகு இது கூட ஃப்ரை பண்ணி வச்சுருக்கின்ற வேர்க்கடலையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது இது கூட தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, இப்போ நம்மளுடைய கிறிஸ்பியான கார பூந்தி ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ வீவர்ஸ்.